Hello friends, this is Pranav from GV Computers. குமார் சொல்லுங்க, யார் இவரு? நீங்க ஒரு கேமரா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ஃபுல் லான் கேமிங் பிசி பில்ட் தாங்க. ஸோ இந்த பில்ட் பண்ற கஸ்டமர் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா இருந்தாங்க. என்ன அப்படின்னா ப்ராசஸர் அண்ட் கிராஃபிக்ஸ் கார்டு அவர் சூஸ் பண்ணிட்டாரு. ப்ராசஸர் வந்து 7700X AMD Ryzen 7 ப்ராசஸர் அண்ட் RTX 4070 இது மஸ்ட் அப்படின்ட்டாரு. இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்பா. ஸோ இதை வச்சுக்கிட்டு அவருக்கான பட்ஜெட் வந்து 1.3 lakhs. ஸோ இந்த 1.3 lakhsல இந்த ரெண்டையும் வச்சுட்டு மற்ற பார்ட்ஸ்லாம் என்னென்ன போட்டிருக்கோம் அண்ட் இதோட அசம்பிளி வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் காம்பனன்ட் வந்து ப்ராசஸர் தாங்க. என்ன ப்ராசஸர் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி AMD Ryzen 7 7700X ப்ராசஸர் தாங்க. இதில் வந்து நம்மளுக்கு 8 கோர் 16 threads வந்துடுது. இதோட பேஸ் கிளாக் ஸ்பீடே வந்து 4.5 GHz அண்ட் பூஸ்ட் வந்து 5.4 GHz வந்துடுது. அண்ட் டோட்டலாக 40 MB கேஷ் மெமரி வந்துடுது. அண்ட் இது வந்து Zen 4 ஆர்கிடெக்சரில் வரனால உங்களுக்கு வந்து சூப்பரான ப்ராசஸருங்க. கேமிங்க்கு நல்லாவே இருக்கும். அது கோடிக்கணக்கில் ஆகுமாப்பா. வச்சு கொடுங்க. இந்த இடம் இருக்குல்ல வித்தி வச்சு கொடு எனக்கு. வெளியே போடாமல என்னப்பா வெளியே போடாமல. அண்ட் இதோட நம்ம பேர் பண்ற கிராஃபிக்ஸ் கார்டும் சூப்பரான கார்டு. அது என்னன்னு பார்த்துடலாம். நெக்ஸ்ட் காம்பனன்ட் வந்து பேக் போன் ஆஃப் தி பிசி தாங்க. ஏகப்பட்ட ஆபரேஷன் மோதுகள்ல என்ன காம்பனன்ட் அப்படின்னா மதர் போர்டு தான். MSIயோட B650M கேமிங் வைஃபை மதர் போர்டு தாங்க. இது வந்து 2 RAM ஸ்லாட், ஒரு கிராஃபிக் கார்டு ஸ்லாட் அண்ட் 2 NVMe ஸ்லாட்ஸ் வந்துருது. ஒரு NVMe ஸ்லாட்டுக்கு ஹீட் சிங்க் வந்து ப்ரீ பில்ட்டா வந்துருது. அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா. அண்ட் இதுல வந்து வைஃபை ப்ளூடூத் வந்துருதுங்க. அண்ட் 2.5 GB/s லேனும் வந்து செம்ம ஸ்பீடா இருக்கும். ஒரு கேமருக்கு இதோட எதுவுமே தேவையில்லை. வேற என்ன வேணும் நீ போதுமே. ஸோ நெக்ஸ்ட் வந்து ரேம்ஸ் தாங்க. என்ன ரேம்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா G-Skillோட Ripjaws DDR5 5200 MHz ரேம் தாங்க. Ripjaws, what a rip off. ஸோ இதில் வந்து 16x2 நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலாக 32 GB ரேம் வந்துடுது. பட் மதர் போர்டில் வந்து 2 ரேம் ஸ்லாட் தான் வருது. ஆனால் 32 GB இஸ் மோர் தென் எனஃப். அவங்க வந்து லைக் ஆஃப்டர் சோ மெனி டேஸ் தான் வந்து நான் அப்கிரேட் பண்ணுவேன், இப்போதைக்கு இது போதும் அப்படிங்கிறதுனால we have gone for this. நீ சும்மா கதை அடிக்காத, எல்லாம் பக்காவா பிளான் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்க. அண்ட் இன்னொரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் என்ன, ஸ்டோரேஜ்க்கு நம்ம போனது வந்து XPGயோட S70 Blade 1TB SSD தான் போயிருக்கோம். இது வந்து Gen 4 SSDங்க. இதில் வந்து ரீட் அண்ட் ரைட் ஸ்பீட் பார்த்தோம்னா 7400 MB/s இருக்கு. ஸோ செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ எந்த கேமாக இருந்தாலும் டக்குன்னு லோட் ஆகும். நாட் ஒன்லி கேம்ஸ், விண்டோஸ் பூட் ஆகிறது, எனி சாஃப்ட்வேர்ஸ் போட்டாலும் செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ S70 Blade 1TB யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் கேமிங்க்கு அப்படின்னாலே நம்மளுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் காம்பனன்ட் வந்து GPU, அதாவது கிராஃபிக்ஸ் கார்டு தாங்க. இதுக்கு யூஸ் பண்ண கிராஃபிக்ஸ் கார்டு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். என்ன வெரைட்டின்னு இப்போ பார்த்துடலாம். தட் இஸ் கிகாபைட்டோட WinForce OC RTX 4070 தாங்க. இது வந்து ட்ரிபிள் ஃபேன் கார்டுங்க. இது 12 GB கார்டு வித் DDR6ஓட வந்துடுது. அண்ட் ஒரு கேமருக்கு RTX 4070ங்கிறது இட்ஸ் சூப்பரான சாய்ஸ். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு மோஸ்ட் ஆஃப் தி கேம்ஸ், அதாவது AAA டைட்டில் கேம்ஸே வந்து மீடியம் செட்டிங்ஸில் நல்ல FPSல விளாட்லாம். அது மோர் தென் 80 to 90 FPSல நீட்டாக விளாட்லாங்க. ஸோ திஸ் இஸ் அ சூப்பரான சாய்ஸ். அண்ட் நம்ம யூஸ் பண்ண ப்ராசஸரில் வந்து நம்மளுக்கு ஸ்டாக் கூலர் வராது. இவனை என்ன பார்க்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்காரப்பன். அண்ட் நம்ம கேமிங்க்கு அப்படின்னு போகும்போது நம்ம லிக்விட் கூலர் கம்பல்சரியாக போட்டாகணும். நம்ம போட்ட லிக்விட் கூலர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா MSIயோட M240 கோர் லிக்விட் தாங்க. ஸோ இது வந்து டுவெல் ஃபேன் லிக்விட் கூலர். ஸோ நம்மளுக்கு பேசிக்காக வந்து கூலிங்க்கு பெட்டராக இருக்கும். ஸோ இந்த தொண்டையில கிச்கிச்சா விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க. ஸோ இந்த டோட்டல் பில்டுக்கு நம்ம யூஸ் பண்ண பவர் சப்ளை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா MSIயோட 750 watts 80+ bronze certified பவர் சப்ளை தாங்க. ஸோ இந்த பிசிக்கு வந்து நம்ம கால்குலேட் பண்ணி எக்ஸாக்டாக போட்டோம்னா 650 watts போதும். பட் ப்ராசர் ஏதாவது ஓவர் கிளாக் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு 750 watts தேவைப்படும். அப்போ 650 பத்தாது. ஸோ அதுக்காக தான் நம்ம 750 வந்து ஒரே ஷாட்டில் போட்டோம். ஸோ இதுக்கு யூஸ் பண்ண கேபினெட் அப்படின்னு பார்த்தோம்னா கிறிஸ்டல் X6 Black ஆன்டி ஸ்போர்ட்ஸோட கேபினட் தான் யூஸ் பண்ணியிருக்கோங்க. இதில் வந்து இன்பில்ட்டாகவே வந்து 6 ஃபேன் வந்துடுது. ஸோ இந்த கேபினட் எப்படி இருக்குன்னு சொல்லி பில்ட் பண்ணும்போது பார்க்கலாம். அண்ட் பில்டு பண்ணாக்கப்புறம் இந்த லுக்ஸ் வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ நம்ம டோட்டல் லுக்ஸை வந்து பில்டு பண்ணி முடிச்சுட்டு பார்ப்போம் வாங்க. Myself in my psyche. You should have the same in your brain nightly. If you wanna taste it, you can
my lane fast, call it high speed. I've been working hard, yeah, I've been working nightly. If you think you'll win, ha, nah, likely. I be taking shots, yeah, cold-blooded, icy. Ain't no motherfucker in this world could do it like me. Open up your eyes and insert a little rising. You don't have to love me, you don't have to like me. Got enough. ஸோ நான் வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே வந்து இந்த கேபினெட் சூப்பராக இருக்கும், செம்ம ஏஸ்தெட்டிக் லுக்ஸ், ஆர்ஜிபி ஃபேன்ஸ் ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பாருங்கள், உங்களுக்கு டோட்டலாக 6 ஃபேன்ஸு, ஃப்ரண்ட்லிங் கிளாஸு, சைட்லிங் கிளாஸு ஒரு உங்களுக்கு 2 சைட் கிளாஸ் ஃபீலிங் ஃபுல்லாகவே தருதுங்க. அண்ட் இந்த கேபினெட்டில் 6 ஃபேன்ஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம கூலரில் இருக்க 2 ஃபேன்ஸ் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். ஸோ டோட்டலாக பார்த்தோம்னா 8 ஃபேன்ஸ் உள்ள பிசிக்குள்ளே இருக்குது. இந்த பிசி வந்து நம்ம இப்போ கேமிங்க்கு மட்டும் யூஸ் பண்ணுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. இதே ஸ்பெக் வந்து நீங்கள் ப்ரொடக்டிவிட்டிக்கு, கண்டென்ட் கிரியேஷனுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ரெண்டரிங்க்கு யூஸ் பண்ணாலும் சூப்பராக இருக்குங்க, செம்ம ஃபாஸ்ட் ரெண்டர் ஆகும். நீங்கள் வந்து ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ், பிளெண்டர், டாவின்சி ரிசால்வ் அந்த மாதிரி யூஸ் பண்ணால் கூட சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த ஓவரால் பில்டாக பார்க்கும்போது செம்ம பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பெஞ்ச்மார்க் டெஸ்ட்லாம் பண்ணணும், இதே மாதிரி பிசி ஸ்பெக்கை வச்சு என்ன எஃப்பிஎஸ் வருதுன்னு சொல்லி கேம்ஸ்லாம் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கேம்ஸ்க்கு வந்து நிறைய கமெண்ட்ஸ் வருதோ அந்த கேம்ஸ்க்கான பெஞ்ச்மார்க் டெஸ்டிங் நம்ம அப்கமிங் வீடியோஸில் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி சூப்பரான பிசி பில்ஸ் அண்ட் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பிசி பில்ஸ்லாம் வேணும்னா நம்ம ஸ்டோரோட லொக்கேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக ஸ்டோருக்கு வந்து நீங்கள் எல்லாமே டச் அண்ட் ஃபீல் பண்ணி கேபினட்ஸை பார்த்து எல்லா ப்ராடக்ட்ஸை பார்த்து சூஸ் பண்ணி நீங்கள் பில்ட் பண்ணலாம். அண்ட் உங்களுக்கு கால்லேயே வந்து கொட்டேஷன் வேணும்னா நம்ம மொபைல் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம், அதுக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொட்டேஷன்ஸ் வந்துடும். அண்ட் நம்ம வெப்சைட் லிங்க்கும் இருக்குது, இண்டிவிஜுவல் பார்ட்ஸோட ப்ரைஸஸும் அதில் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பிசி பில் வீடியோஸ், ப்ராடக்ட் கம்பேரிசன் வீடியோஸ், ப்ராடக்ட் நாலேஜ் வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் டு அவர் சேனல் ஜிவி டெக். ஸோ இந்த மாதிரி பிசி பில்ட் வீடியோஸ், ப்ராடக்ட் கம்பேரிசன் வீடியோஸ் அண்ட் ப்ராடக்ட் நாலேஜ் வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் டு அவர் சேனல் ஜிவி கம்ப்யூட்டர்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனி டவுட்ஸாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்கமிங் வீடியோஸில் அதையும் கிளியர் பண்ணலாம். ஸோ தட்ஸ் இட் ஃபார் நவ். பை.